விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5310 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2003 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 55 ஹெச்பி வரும். இந்த டிராக்டருக்கு ஓனர் டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டபுள் கிளச் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. அதே மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டர் என்டோஸ்மெண்ட்டும் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தலைவாசலில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரதா தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.